Hi guys, welcome back. நான் தான் உங்கள் மல்டி சிவா. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பொன்மலை போகிறோம், திருச்சி பொன்மலை. ஸோ அங்கே எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் வந்து ஒரு பெரிய பெட் மார்க்கெட் ஒன்று இருக்காங்க. ஸோ சென்னையில் வந்து பிராட்வே பெட் மார்க்கெட் மாதிரி இங்கே பொன்மலையிலையும் பெரிய பெட் மார்க்கெட் அது, அங்கே தான் போயிட்டுருக்கேன். ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா டைம் வந்து 11:30 ஆயிடுச்சு. நான் இயர்லியாக வந்து கிளம்பணும்னு நினச்சேன். வரவழியில் ஒரு வீடியோ எடுக்க வேண்டியது இருந்துச்சு, ₹1 இட்லி. ஸோ அந்த வீடியோ வந்து இந்த வீடியோக்கு முன்னாடியே அது ரிலீஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். ₹1 இட்லி வந்து கும்பகோணத்தில் வந்து ஒரு பாட்டி வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் எடுத்துகிட்டு அங்கேருந்து வரதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் போயிட்டுருக்கேன். ஸோ அந்த மார்க்கெட் இருக்குமானே தெரியல. நம்ம இப்போ போயிட்டு பார்க்கலாம் இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ இருந்தாலும் இல்லாட்டியே சும்மா ஒரு ரைட் மாதிரி போயிட்டு வரலாமேன்ட்டு தான் இப்போ போயிட்டுருக்கேன். ஸோ வாங்க போகலாம். இப்போ தான் திருவையார் தாண்டி வந்திருக்கோம். இங்கேருந்து கல்லணை போகணும். கல்லணை போய் தான் திருச்சி போகிறோம். இந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கேன். இந்த ரூட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த போகிற வழி எல்லாமே அப்படியே நேச்சராக வந்து பச்சை பசையில் இருக்கும். ரெண்டு சைடு, இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வயல் தான். இந்த சைடு ரிவர் வந்து ஒரு சைடு வந்து போயிட்டுருக்கும், இந்த சைடு வந்து வயல் இருக்கும். அதனால் இந்த ரோடு வந்து சூப்பராக இருக்கும். நல்ல வெயிலே தெரியாது, அந்தளவுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டான ஃபீல் இருக்கும். ஏன்னா வந்து வெயில் இருந்துச்சுன்னா கடுப்பாக இருக்கும் பைக் ஓட்டுறதுக்கு. இந்த சைடு போனீங்கன்னா அப்படியே குளுகுளுன்னு இருக்கும். அந்தளவுக்கு காற்றும் நல்லா இடிக்கும், வெயிலும் நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதான் இந்த ரூட்டில் தான் எப்போவுமே நான் திருச்சி போனோன்னா போவேன். ஸோ இப்போ தான் கல்லணை பக்கத்தில் வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கல்லணை போயிட்டு அங்கே போய் காட்டுறேன். நான் மட்டும்தான் வந்தேன் இன்றைக்கி, யாருமே வரல. நான் மட்டும் தனியாக தான் வந்திருக்கேன். நம்ம மட்டும்தான் போகிறோம். போயிட்டு சீக்கிரம் போகணும். இன்னும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் போனால் தான் அந்த மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு பார்க்க முடியும். ஓகே, கிளம்பியாச்சு. இப்போ போகலாம். இப்போ கல்லணை வந்துவிட்டோம். கல்லணையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செம்ம கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி சண்டே லீவுனால வந்து அவ்வளோ கூட்டம் இருக்குது. இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததே இல்லை. ஸோ இந்த சைடு பார்க்லாம் எதுவுமே ஓப்பன் பண்ணல, எல்லாமே உள்ளே காலியாக க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எல்லாம் மக்கள் வந்து அது இந்த வாட்டர் அந்த பிரிட்ஜ் மேலே நின்று தண்ணியை மட்டும் சுற்றி அப்படியே பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் கூட்டம் நிறையா இருக்குது. ஆனால் உள்ளே இந்த பார்க் இதெல்லாம் ஓப்பன் பண்ணல, விளாட்றதுக்கு இதெல்லாம் உள்ள. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக். அந்த பாலமே சின்னதாக இருக்கும், அதில் அவ்வளோ டிராஃபிக்கு. பொறுமையாக தான் வந்தேன். இந்த சைடும் பார்த்திங்கன்னா வந்து மக்கள் நிறைய இருக்காங்க. ரெடி பார்த்துருப்பீங்க. பெஞ்சுக்கு அந்த பக்கம் தான் நிற்கிறேன். ஸோ இன்னும் சாப்பிடல, போய் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியதான். இன்றைக்கி சண்டேனால செம்ம கூட்டம் இருக்குது. இந்த பிரிட்ஜில் வந்து அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இங்கே நார்மலாக இந்த இடத்துல இவ்வளோ டிராஃபிக் வீக் டேஸ்லாம் வந்தீங்கன்னா, சண்டேனால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது இதில். இந்த சைடு பார்த்திங்கன்னா என்னோடய லெஃப்ட் சைடில் வந்து தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது. லெஃப்ட் சைடில் தண்ணி இருக்கா, ஆனால் ரைட் சைடில் பார்த்தா தண்ணியே இல்லை. இன்னும் இப்போ மணி 1 ஆக போகுது. வெயில் வேறு நல்லா ஏறிடுச்சு. போகிற வழியில் தான் எங்கேயாவது சாப்பிட்ணும். லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. போயிட்டு சாப்பிட்டுட்டு போகலாமா இல்லை அங்கே போய் பார்த்துட்டு சாப்பிட்லாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். ஏன்னா ஏற்கனவே லேட்டு. ஸோ வந்து டேரெக்டாக பொன்மலை போயிட்டு அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஹோட்டல் பார்க்கணும். அப்படியே வீடியோ எடுக்க முடியுமான்னு எங்கேயாவது பார்க்கணும். ஏன்னா வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு வேஸ்ட்டாக போகக்கூடாது. வேறு எங்கேயாவது கண்டென்ட் கிடச்சிதுன்னா அப்படியே வீடியோ எடுக்கலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம். வர வழியிலேயே ஒரு 2-3 ஹோட்டல்ஸ் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
ஆனால் வந்து வரப்போ ஒரு 11:30க்கே சாப்பிட்டேன்னா அங்கேயே டைம் ஆயிடுச்சுன்னா, அங்கேயே வீடு எடுத்து டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பொன்மலை போக முடியாது. ஏன்னா அதுக்காக தான் முக்கியமாக வந்தது. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்து போகணும். எவ்வளோ வருஷமாக ஆச்சு இந்த அணை கட்டி, ஆனால் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எந்த வித ப்ராப்ளமும் ஆகலை இதில். வீடியோக்கு லைட்டாக ஷேக் ஆகும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு கேமராமேன் யாரும் கூட இல்லை. ஸோ இன்றைக்கி சோலோ ரைட் தான். இல்லாட்டி யாராவது ஃப்ரெண்ட்ஸு யாராவது கூட வருவாங்க, நம்ம வீடியோ எடுக்க சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி வேறு யாருமே வரல இருந்தால் நானும் யாரையும் கூப்பிடல. ஒருத்தன் வரேன்னு சொல்லியிருந்தான், அவன் லாஸ்ட் நேரத்தில் வரலன்ட்டான். சரி, யாரும் வந்தாலும் வராட்டியும் இன்றைக்கி போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதான் கிளம்பியாச்சு. இங்கேருந்து அந்த கல்லணை பிரிட்ஜை தாண்டறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி இப்போ சண்டேங்கிறதுனால மக்கள் வந்து அதிகமாக வந்து இங்கே சுற்றி பார்க்கலாம் வந்திருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நிறைய இடத்துல வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணல, கொரோனா டைம்ங்கிறதுனால. இங்கே மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணலை, அந்த இடத்த வெளியில் மட்டும் அப்படியே சுற்றிட்டு அந்த தண்ணியை மட்டும் பார்த்துட்டு போகிறாங்க. இது திருச்சி வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் மலைக்கோட்டை தெரியுது. ஸோ இதான் காவேரி ஆறு பிரிட்ஜு. இதுக்குள்ளே தான் நம்ம சிட்டிக்குள்ளே போகணும். நம்ம சிட்டிக்குள்ளே போகல, பொன்மலை போகிறோம். ஸோ எனக்கு வழி தெரியாது, இதுக்கப்புறம் மேப் போட்டு தான் போகணும். ஸோ ஃபைனலி திருச்சி வந்தாச்சு. இப்போ பொன்மலை போயிட்டு பார்ப்போம் ஓப்பனில் இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ வாங்கலாம் கைஸ். அந்த லொக்கேஷன் வந்துட்டோம். இப்போ பார்த்தா பெட்ஸை தவிர மீது எல்லாமே இங்கே இருக்குது. செப்பல், பில்லோஸ், அந்த மாதிரி நிறைய இங்கே இருக்குது. ஆனால் பேர்ட்ஸை காணோமே. ஓகே, பொன்மலை பெட் மார்க்கெட்டில் வந்து வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. இங்கே பெட்ஸ் மட்டும் இல்லை, A to Z எல்லாமே கிடைக்கிது, நிறைய இருக்குது. இந்த பெட் வீடியோஸ் மட்டும் தனியாக வரும், அதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம இப்போ கிளம்பிட்டோம். எல்லாமே வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். போகிற வழியில் சாப்பிட்ணும், மணி 3 ஆச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ வாங்க போகலாம்.